நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ oppo பிராண்டோட ஒரு வயர்லெஸ் ஸ்பீக்கரை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். அதோட இந்த ஸ்பீக்கரை உங்களின் ஒருவருக்கு நாங்க கிவ்வே கொடுக்க போறோம். இதை எப்படி நீங்க வின் பண்றதுன்னு கேட்டா இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரொசீஜர் அப்படின்ட்டு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் டெக் சேனல். என்னுடைய நேம் சதீஷ். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் oppo பிராண்டோட oppo வயர்லெஸ் ஸ்பீக்கர். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2990 ரூபா தான். இந்த மதிப்புள்ள இந்த ஸ்பீக்கரை நாங்கள் அன்பாக்சிங் பண்ணிட்டு உங்களின் ஒருவருக்கு கிவ்வே கொடுக்க போகிறோம். இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்ட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க, உங்களுக்கே தெரியும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. 8 மணி நேரம் வரைக்கும் ப்ளேபேக் பண்ணும். அப்புறம் பவர்ஃபுல்லான ஃபாஸ்ட் சவுண்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான். இது ஒரு இந்தியா மேடு தான். இதை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணுவோம். அதோட உள்ள என்னெல்லாம் எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம செக் பண்ணியே பார்ப்போம். மேலே இருக்கிற பிளாஸ்டிக் ராப்பை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ரொம்பவே டைட்டாக இருக்குது. ஸ்பீக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ்லேருந்து ஸ்பீக்கரை வெளில எடுப்போம். பாக்ஸ்லேருந்து எடுத்தாச்சு. வெயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்போவோட லோகோ இருக்குது. டாப்பில் பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அப்புறம் ப்ளே பண்ணுறது, அப்புறம் பாஸ் பண்ணுறது, வால்யூம் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் ட்ராக்கு, ப்ரீவியஸ் ட்ராக்கு இதிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கருக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் நீங்கள் இந்த ஸ்பீக்கரை சார்ஜ் பண்ணிக்கலாம். இது மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டாக இருக்கிறனால இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிலே ஆகும் சார்ஜ் ஆக. பட் டிசைன் வைஸாக நம்ம பார்க்குறப்ப நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்டாகவும் இருக்குது. பாக்ஸ்குள்ளே வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி மைக்ரோ கேபிள் கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்டு அண்டு வாரண்டி கார்டு இருக்குது. இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. இதில் 750 mAh பேட்டரி கெப்பாசிட்டி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 மணி நேரம் வரைக்கும் ப்ளேபேக் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதாவது 50% வால்யூமில் நீங்கள் 8 மணி நேரம் வரைக்கும் சாங் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் 750 mAh பேட்டரி இருக்கிறனால மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப 3 மணி நேரம் ஆகுமா சார்ஜ் ஃபுல்லாக. நீங்கள் 3 மணி நேரம் சார்ஜ் ஃபுல் பண்ணிவிட்டு 8 மணி நேரம் வரைக்கும் இந்த ஸ்பீக்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கரை ஆன் பண்ணிவிட்டு இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். Christmas. I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry Christmas. ஓகே நண்பா, இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நம்ம கிவேவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி சொல்ல போகிறோம். நீங்களாக கூட வின்னராக இருக்கலாம். இதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. என்ன பண்ணணும்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஓப்போ ஒயர்லெஸ் ஸ்பீக்கரோட வீடியோ ஃபஸ்ட் நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்பீக்கரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணலாம். அப்படின்னா நம்ம சேனலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் மூலம் சொல்லலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். உங்களுடைய சோசியல் நெட்வொர்க்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்றவையில் நீங்கள் வித் ஹேஷ்டேக்கோட ஷேர் பண்ணியிருக்கணும். ஹேஷ்டேக் போட்டு நீங்கள் ஐ லவ் வாய்ஸ் டெக் 360 அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோட கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயம் லைக், கமெண்ட், ஷேர் வித் ஹேஷ்டேக்கோட நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் கிவேவோட வின்னராக எலிஜிபிள் ஆவீங்க. இதுக்கான வின்னர் யார் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 13ஆம் தேதி, அது பொங்கலுக்கு முதல் நாள் வின்னர் யார் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் சொல்லுவோம். வின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் மெத்தடில் தான் நாங்கள் ராண்டமாக சூஸ் பண்ணுறோம். வின்னர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ண ஹேஷ்டேக்கோட உங்களுடைய சோஷியல் நெட்வொர்க் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஷேர் பண்ணது அதை ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிறது எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இன்கேஸ் உங்ககிட்ட ஸ்க்ரீன்ஷாட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வின்னருக்கான எலிஜிபிள் வந்து ஆக மாட்டீங்க. நாங்கள் இன்னொரு பர்சனை வந்து சூஸ் பண்ணுவோம். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கிவ்வே வந்து கொடுக்க நாங்கள் எங்கள் சேனல்லேருந்து ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ மூலம் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.